Okay guys, I'm back with another video. எல்லாருக்கும் good afternoon. 11 o'clock வீடியோ அப்லோட் பண்ணணும் இல்லை, ஏன் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா லேட் ஆகிடுச்சு. பிகாஸ் நாளைக்கு நம்ம XBHP ரைடுன்றது கிளம்ப போகிறோம். என்ன லொக்கேஷன், இது என்ன ரைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ் வரும்போது நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் முக்கியமான வேலை இருக்குது. சின்ஸ் இது XBHP கூட பண்ணுறதால அவங்க கூட கொலாபரேஷனாக ஒரு டயர் கம்பெனியும் பார்த்தீங்கன்னா இந்த ரைடு நமக்கு இது பண்ணுறாங்க. ஸோ அந்த டயர்ஸும் பார்த்தீங்கன்னா வண்டியில் சேஞ்ச் பண்ணணும். அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரும். சரி, இந்த ரைடுலாம் பக்கத்தில் நம்ம வச்சா ஒரு லாஸ்ட் ஒரு 6 months இருக்குமா, 6 to 5 months பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் நான் இருந்தேன். அதோட அந்த டவுட்ஸு கிளாரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை பற்றி ஒரு வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். இந்த மாதிரி சூப்பர் பைக் எடுக்க போகிறேன், பட் அதுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஒரு மிடில் கிளாஸாக இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய லோன் எடுத்தோம் அப்படின்னா ஒரு 3 வருஷமோ 4 வருஷமோ பார்த்திங்கன்னா அந்த ஒரு லோன் சர்க்கிள்லே நம்ம லாக் ஆகிடக்கூடாது. ஒரு பயம் பார்த்திங்கன்னா இருந்துகிட்டே இருக்கும். மாதம் நம்ம லோன் அமௌண்ட் கட்டணுமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கூட சில பேர் நிறைய பேர் யோசிப்பீங்க, என்ன ப்ரோ பொய் சொல்கிறியா, நீலாம் ஏன் லோன் எடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு. அது அவங்களுக்கு தான் தெரியும். அதான் சொல்கிறேன்ல, ஆஸ்ட்ரிச் கதை இருக்குல்ல, அதுதான் உண்மை. ஸோ லோன் எடுக்கிறது தப்பு கிடையாது, பட் அட் த சேம் டைம் அது லோன் எடுத்து ப்ராப்பராக பே பண்ணணும். நான் இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா என் லைஃப்பில் இப்போ வரைக்கும் நான் என்னென்ன இஎம்ஐஸ் பே பண்ணுறேனோ, என்னென்ன லோன் எடுத்தனோ, ஒரு மாதம் கூட நான் ஸ்கிப் பண்ணதே கிடையாது. என்கிட்ட காசு இல்லைன்னா கூட நான் யார்கிட்ட வாங்கியாவது நான் அந்த லோனை நான் கிளியர் பண்ணிவிடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்சன் தான் நான். ஸோ சூப்பர் பைக்கு ஒரு லோன் எடுக்க போகிறேன் அப்படின்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக தான் இருக்க போகுது. தட்ஸ் ஃபார் ஷியோர். அப்படி இருக்கும்போது அதை நான் தான் கட்டி ஆகணும். லோன் கட்டலை அப்படின்னா அது என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு ஆப்வியஸ்லி எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் எனக்கு மெயிலும் மெசேஜ்லாம் பண்ணாங்க. நல்லா என்ன சொல்கிறது, ஒரு கூட பிறந்த அண்ணன் மாதிரிலாம் எனக்கு அட்வைஸ்லாம் பண்ணாங்க இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர். அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ் நான் சொல்லிக்கிறேன். ப்ரோ நீங்கள் லோன் எடுக்காதீங்க, வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணியே வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மிகப்பெரிய ரைடு ஒன்று இருக்குது. அந்த ரைடுக்கு சூப்பர் பைக்கில் போகணும் அப்படின்னு ஒரு ஆசை. இது எப்படின்னா ஒரு ஷோ ஆஃப் பண்ணுறதுக்கோ இல்லை கொஞ்சம் ஸ்பீடாக போகிறதுக்குலாம் கிடையாது. ஸோ நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் பைக்கில் லாங் ரைட்ஸ் பண்ணுற வீடியோஸ்லாம் நான் பார்த்துட்டே இருக்கேன் லாஸ்ட் ஒரு 2 to 3 இயர்ஸாக. நம்மளும் ஒரு நாள் இந்த மாதிரி போகலாம் சூப்பர் பைக்கில் அப்படின்னு சொல்லிட்டு அப்போயே நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அட் த சேம் டைம் ஆடியன்ஸான உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பைக்கில் ரைட் பண்ணும்போது எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் பார்ப்பீங்க. பட் ஒரு சூப்பர் பைக் எடுக்கிறது தட்ஸ் நாட் அன் ஈஸி திங். ஃபுல் கேஷ் போட்டு எடுக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்காங்க, பட் நம்ம ஃபுல் கேஷ் போட்டு எடுக்கிற அளவுக்கு இல்லை, அதுதான் உண்மை. ஆக்சுவலாக சொல்ல போனால் ஃபுல் கேஷ் போட்டு எடுக்கிற கேப்பபிலிட்டி இருக்கிறவங்களே பார்த்திங்கன்னா லோன் போட்டு தான் இருக்கிறாங்க. பிகாஸ் நிறைய இஷ்யூஸ் அதில் இருக்குது. நம்ம சூப்பர் பைக் எப்போ நம்ம எடுக்க போகிறோம் டெலிவரி அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சூப்பர் பைக் அப்படின்னு இதில் நான் ரிவீல் பண்ணால் அந்த ஒரு சர்ப்ரைஸே ஆக்சுவலாக எல்லாருக்கும் போயிடும். அதுக்கான ப்ராசஸ் நான் லாஸ்ட் ஒரு 2 to 3 months பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு முக்கியமாக 3 பிரச்சனைகள் இருக்குது. நம்பர் 1, WhiteHorse, நம்மளோட டியூக் 250. இந்த EnowaytionPlusVlogs, மோட்டோ விலாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடையாளம், ஒரு ஐடென்டிட்டி கொடுத்த ஒரு பைக் அப்படின்னா என்னோடய டியூக் 250 which is WhiteHorse. அதை நான் எந்த அளவுக்கு டூரிங் மாடிஃபைட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு டூரிங் மாடிஃபை பண்ணி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா A கிளாஸ் கண்டிஷனில் என்னோடய பைக்கை நான் வச்சுருக்கேன். இன்க்ளூடிங் ரீசெண்டாக வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, புது ரிம்முலாம் கூட நான் சேஞ்ச் பண்ணியிருப்பேன் வண்டியில். அந்த பைக் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் பைக் ஒரு அட்ராக்ஷன், ஒரு சூப்பர் பைக் ஒரு அட்டென்ஷன் பார்த்திங்கன்னா ரோட்டில் போகும்போது அந்த பைக்கு வரும். அது பிகாஸ் அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அதை நான் நல்லா மெயின்டைன் பண்ணிவிட்டேன். அந்தளவுக்கு ஒரு டூரிங் மிஷினாக அதை நான் மாற்றிருக்கேன். ரெண்டாவது விஷயம் பிரச்சனை, எனக்கு இன்னொரு பைக் வாங்கினா நம்ம வீட்டில் பார்க் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இடமே இல்லை. டியூக் வைக்கிறதுக்கும் டியோ வைக்கிறதுக்கு தான் இடம் இருக்குது. பட் சூப்பர் பைக்குன்றது வாங்கிட்டோன்னா அதுக்கப்புறம் அது மெயின்டைன் பண்ணணும், ரொம்ப சேஃபாக பார்த்துக்கணும். நான் எப்படி என்னோடய WhiteHorse பார்த்துக்கிறேனோ அதை விட நான் 10 மடங்கு இல்லை 50 மடங்கு அதிகமாக சேஃபாக பார்த்துக்கணும். யாருமே அதை டச் பண்ணாமல், யாருமே பார்த்திங்கன்னா அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸ்போஸ் ஆகாமல் நான் பார்த்துக்கணும். மூணாவது ஒரு விஷயம் அப்படின்னா 3 பைக் என்னோடய லைஃபுக்கு தேவையா அப்படின்ற ஒரு கொஷின் மார்க். பார்த்திங்கன்னா இது என்னோடய மைண்ட் செட்டில் வரல, எங்களோட வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த ஒரு கொஷின் சொன்னாங்க, நமக்கு எதுக்கு 3 பைக் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவங்கக்கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்தேன். பட் ஃபைனலாக எண்ட் ஆஃப் த டே அவங்களோட கான்செப்ட் என்னென்னா அது எல்லார் வீட்டில் நடக்கிறது தான். நமக்கு எதுக்கு 3 பைக்கு, ஏதாவது ஒரு பைக் விற்றுட்டாவது நீ வாங்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போது WhiteHorse நீங்கள் விற்கிறீங்களா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய இன்ஸ்டாகிராம் மெசேஜ் ரேண்டமாக ஒரு 4 நாளுக்கு ஒரு வாட்டியாவது ஒரு மெசேஜாவது நான் பார்க்குறேன் இன்ஸ்டாகிராமில். ஸோ WhiteHorse நான் ஏன் விற்கக்கூடாது அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்கும் பார்த்திங்கன்னா ஆடியன்ஸை நீங்களே வர வச்சுட்டிங்க. சரி ப்ரோ, சென்டிமெண்ட்லாம் பக்கத்தில் வை ப்ரோ, உன்னோட டியூக் 250 எதுக்கு, அது விற்றுரு, அதான் 60,000 கிலோமீட்டர்கிட்ட ஓடிடுச்சு இல்லை அப்படின்னு சீரியஸாக சொல்கிறீங்க. ஒரு பக்கம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கேட்கும்போது அவங்களும் இதை மாதிரி தான் அட்வைஸ் பண்ணாங்க.
டே நீ சென்டிமெண்ட்டில் பார்த்தனா 3 பைக் வச்சு மெயின்டைன் பண்ண முடியாது, நீ தான் அவஸ்தைப்படுவ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நான் பைக்கு ஏதாவது ப்ராப்ளம் ஆகிடுச்சுன்னா அது எந்த அளவுக்கு பர்சனலாக எந்த அளவுக்கு நான் சென்டிமெண்ட்டாக எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது ஒயிட் ஹார்ஸ் விற்கணும் அப்படின்னு சொல்லும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு டோட்டலாக பிரெயின் ஃப்ரீஸ் தான். ஏன்னா அந்த வண்டி நான் என்ன சொல்கிறது, உங்களுக்கு அது தெரியாது. நான் வீடியோவில் எந்த அளவுக்கு ஒயிட் ஹார்ஸு டியூக் 250 என்னோட பைக்குன்னு நான் சொல்கிறேனோ அதை விட ரொம்ப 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 நான் ஆக்சுவலாக நல்லா அந்த பைக்கை நான் பார்த்துக்கிட்டேன். எந்த ரைடாக இருக்கட்டும் நம்ம சேனலில் பார்த்த மோட்டோ விளாக்ஸ் எல்லாருமே இந்த பைக்கில் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சடனாக ஒரு சூப்பர் பைக் வருதுன்னா இது எப்படி எனக்கு விற்க ஃபஸ்ட்டு மனசு வரும். நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஸ்டேட்டஸில் இருந்து ஒரு பயங்கரமான ஒரு ரேஞ்சில் இருந்தோன்னா ஒரு கராஜ் மாதிரிலாம் வச்சுட்டு இந்த வண்டியை பார்த்திங்கன்னா உள்ளே வைக்கலாம், சின்ன சின்ன ரைட்ஸுக்கெலாம் எடுத்துகிட்டு போகலாம். பட் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் நம்ம கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த வண்டி நம்ம சேல் பண்ணால் எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதுவும் பார்த்திங்கன்னா இந்த சூப்பர் பைக்கான விஷயத்துக்கு நான் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒரு ப்ளஸ்ஸு. மைனஸ் என்ன அப்படின்னா இந்த வண்டி நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு 2.5 இயர்ஸாக நான் பில்ட் பண்ணேன். ஒரு டூரிங் மிஷினாக நான் பில்ட் பண்ணேன். அந்த வண்டியை பார்த்தீங்கன்னா விற்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மைண்ட் செட்டே வரமாட்டேன். சூப்பர் பைக்கே வேணாடா, நீ டியூக்கே போதுண்டா உனக்கு ஒயிட் ஹார்ஸ், அதை விற்க வேணாடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மைண்ட் செட் தோணுது. எனக்கு மட்டும் கிடையாது, நான் கடைசியாக போட்ட வீடியோலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் கமெண்ட்ஸு, ப்ரோ நீங்கள் சூப்பர் பைக்கே எடுக்காதீங்க, ஒயிட் ஹார்ஸ் நீங்கள் வச்சுங்க அதுவே போதும் எங்களுக்கு அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இப்போ கூட 99.9999% பார்த்தீங்கன்னா எனக்கு ஒயிட் ஹார்ஸ் விற்கணும்னு ஒரு மைண்ட் செட்டே கிடையாது. பட் ஏதோ ஒரு மூலையில் ப்ராக்டிக்கலாக நான் யோசித்தேன் அப்படின்னா 3 பைக் நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா எனக்கு இருக்குது. ஏன்னா இதை நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கிளியர் பண்ணணும். இது கிளியர் பண்ண உடனே தான் என்னால் அந்த சூப்பர் பைக் டெலிவரின்றதை எடுக்க முடியும். ஸோ பைக் இஸ் ரெடி. சூப்பர் பைக் பார்த்திங்கன்னா சரி ஓகே இதை நான் ரிவீல் பண்ணுறேன். சூப்பர் பைக் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. அது என்ன பைக்கு, என்ன ஏது பைக்கு, புதுசு வாங்குறேன்னா இல்லை யூஸ்டு வாங்குறேன்னா இல்லை ரொம்ப புதுசு வாங்குறேன்னா ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ண பைக் வாங்குறேன்னா என்ன மேட்ரு ஏது மேட்ரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெலிவரி எடுக்கும்போது தான் நீங்கள் பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா அந்த சூப்பர் பைக் நான் எடுத்தாலும் எங்கள் வீட்டில் வைக்க முடியாது. அதுக்கான ஒரு ப்ரிப்பரேஷன் நான் பண்ணியே ஆகணும். அந்த வண்டி மட்டும் வைக்கிறதுக்கு ஒரு இடத்த நான் பார்க்கணும். இல்லை ஃப்ரெண்டு வீடு ஏதாவது நல்ல பெரிய வீடாக இருந்தால் அந்த இடத்துல வைக்கிற மாதிரி நான் பார்க்கணும். பிகாஸ் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அண்ட் ஆப்வியஸ்லி நான் பார்த்தீங்கன்னா ரெண்டட் ஹவுஸில் தான் இருக்கேன். இட்ஸ் நாட் அவர் ஓன் ஹவுஸ். ஓன் ஹவுஸ் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. ரெண்டட் ஹவுஸில் இருக்கும்போது இப்போ நான் ஒரு ஸ்கூட்டியை மேலே ஏற்றிட்டாலும் வீட்டு மேலே அந்த ஷெட்டில் நம்ம வண்டி விடுற ஷெட்டில் 2 பைக் வைக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ப்ளஸ் சூப்பர் பைக்குன்றது வாங்கிட்டோன்னா வெளியே எக்ஸ்போஸ் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். அது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் நான் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு 5 to 10 days or 15 days அது ஆகலாம் இதை நான் சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு. பட் பைக் இஸ் ரெடி. அந்த டெலிவரி எடுக்கும்போது நீங்கள் யோசிப்பீங்க, ப்ரோ நீங்கள் வேறு லெவல் சாய்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணிங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அண்ட் இது என்னோடய ட்ரீம் மட்டும் கிடையாது, நிறைய பேரோட ட்ரீம். நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னா ஒரு பைக் வாங்கணும் அப்படின்னு ட்ரீம். நம்ம பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு 2018 நம்ம 19 நம்ம டியூக் எடுத்தோம். அதோட லோனே பார்த்திங்கன்னா நவம்பரில் தான் முடியுது, 3 years லோனு. ஸோ அந்த லோன் முடிகிற டைமில் நான் இன்னொரு பைக் எடுக்கிறது தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு லோன் போயிட்டே இருக்கும்போது இன்னொரு லோன் எடுக்கிறது பார்த்திங்கன்னா லிட்ரலி நானே குழி தோண்டி உள்ளே படுத்துக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான். பார்ப்போம் கைஸ், எவ்வளவோ பார்த்தாச்சு லைஃப்பில். நான் நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த ஃபுல் கேஷ் போட்டு எடுக்க முடியலன்னா நமக்கு தான் இருக்குல்ல லோன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன். அது மந்த்லி என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அட் த சேம் டைம் நம்ம ஃபேமிலிலையும் பார்த்திங்கன்னா சப்போர்ட்ன்றதுக்கு இருக்குது ஓரளவுக்கு. ஒரு தைரியம் பார்த்திங்கன்னா இருக்குது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் டு பி ஃப்ரேங்க் எங்கள் அம்மாவுக்கு சுத்தமாக பிடிக்கல நான் சூப்பர் பைக் எடுக்கிறது. அவங்க சொல்கிற ஒரே நம்ம லைஃப்க்கு இது தேவையா, அதுதான் அவங்க கேட்குற ஒரே கொஷின். ஆப்வியஸ்லி இந்த வீடியோ கமெண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா அந்த அட்வைஸ் எனக்கு கண்டிப்பாக கொடுப்பீங்க. பட் ஒரு சேசிங் பைக்ஸ் அப்படின்னு ஒரு சீரிஸ் நான் ஸ்டார்ட் பண்ணதே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா பைக் ஓட்டி பார்த்துட்டு எது நல்லா இருக்குன்னு நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம அந்த சீரிஸை ஸ்டார்ட் பண்ணோம். பட் அது ஒரு சீரீஸாகவே மாறிடுச்சு, அதான் உண்மை. சூப்பர் பைக்ஸ் ஓட்டி ரைடர் ரிவ்யூ பண்ணுறது அது உங்களுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதை நான் ஸ்டாப் பண்ண போகிறது இல்லை. பட் அதுவும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இந்த ஒரு பைக்கை நான் சூஸ் பண்ணுறதுக்கு. அண்டு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க சூப்பர் பைக் என்னாச்சு, சில பேர் என்ன ப்ரோ ஏமாத்துறியா, ஓசியில் பைக் ஓட்டுறியா சூப்பர் பைக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீப்பாக இருக்கிற மைண்ட் செட் அவங்கள எதுவும் பண்ண முடியாது. அவங்க சீப்பாக தான் லாஸ்ட் வரைக்கும் லைஃப் முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படி தான் யோசிப்பாங்க. பட் என்னோடய சுச்சுவேஷனில் நீங்கள் உட்காந்து யோசிச்சா தான் தெரியும் அது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிகாஸ் ஐ எம் சிங்கிள் சேலரிட் பர்சன். நமக்கு பார்த்திங்கன்னா அப்படியே பயங்கர லேக்ஸ்லேயோ க்ரோர்ஸ்லேயோ பார்த்திங்கன்னா நமக்கு மந்த்லி சேலரி கிடையாது. நான் ஓப்பனாக சொல்லணுன்னா எனக்கு வர சேலரி இந்த இன்கமில் ஒரு 40 to
50% பார்த்தீங்கன்னா என்னோட இஎம்ஐஸ்க்கு தான் இப்போ வரைக்கும் போகுது. அண்ட் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்கல்ல கேமரா சோனி A7C, இதுக்கான இஎம்ஐ அமௌண்ட் இன்னும் நான் ஸ்டார்ட்டே பண்ணல. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோட கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி தான் நான் வாங்கியிருப்பேன். அதை பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. மினிமம் டியூ மட்டும்தான் நான் ஆன்லைனில் கட்டிட்டு இருக்கேன். அது எவ்வளோ பெரிய ரிஸ்க் தெரியுமா? ஸோ ஹோப்ஃபுல்லி நம்ம ஃபேமிலியில் ஒரு சூப்பர் பைக் வரதில் தப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். பட் அதை நான் எப்படி யூஸ் பண்ண போகிறேன் அந்த சூப்பர் பைக்கை, எந்த மாதிரி அதை வச்சு நான் கண்டென்ட்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அண்ட் ஹோப்ஃபுல்லி அடுத்த பெரிய லாங் ரைட் நான் பிளான் பண்ணுறது இந்த பைக்கில் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐ எம் ப்ரேயிங் டு காட்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் கைஸ். கடைசியில் ப்ரோ என்ன ப்ரோ WhiteHorse அப்போ நீங்கள் விற்கிறீங்களா அப்படின்னு ஒரு கொஷின் மார்க் உங்களுக்கு இருக்கும். WhiteHorse விற்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா எனக்கு சூப்பர் பைக்கே வேணாம். அப்படி இல்லைனா நான் வேறு ஏதாவது வீடை ஷிஃப்ட் ஆகிட்டு 3 வண்டி விடுற மாதிரி ஒரு வீடை நான் பார்க்கணும் சூப்பர் பைக்காக. இந்த 2 ஆப்ஷன் தான் எனக்கு இருக்குது. தெரியல, கடவுளாக டிசைட் பண்ணட்டும். தளபதி கோடான கோடி ரசிகர்களின் என்றும் அறிவது பிக் ஷாட் இவர் பிளாக் பஸ்டர் வந்த மகுமதி இக்னோர் நெகட்டிவ் வெட்ட சொன்ன தங்க தளபதி.